ஹலோ கைஸ், இது நம்ம பார்க்க போகிறதுனா எக்ஸ்ட்ரீம் பைக் மோட்டர் பைக். இது என்ன கேம் நீங்கள் கேட்கலாம். இது ஒரு மோட்டர் பைக் கேம் கைஸ். ஓகே வாங்க, ரொம்ப பேசாமல் வீடியோக்குள்ளே போகலாம். பார்த்தீங்களா important இதுப்பா கோலம் போட்டுங்க ஸ்பான்சர்லி நீங்களே காசு அதிகமாக ஐயோப்பா ஓகே வீடியோக்குள்ளே போயாச்சு. ஹலோ கைஸ், நம்ம பார்க்க போகிறதுனா XTREME பைக் மோட்டர் பைக் எக்ஸ்ட்ரீம் மோட்டர் பைக். அது எனக்கு வாயில் வரலன்னு உங்களுக்கு காட்டிடுறேன், நீங்களே பார்த்துக்கோங்க. லாஸ்ட்டில் இருக்கிறது மோட்டர் பைக். ஓகே அப்பா கைஸ், எனக்கு ப்ளீஸ் கைஸ் லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப். வீடியோ நல்லா இருந்தால் லைக் ஷேர் சப்ஸ்கிரைப் போட்டுருங்க கைஸ். ப்ளீஸ் கைஸ் கமெண்ட் பாக்ஸில் யாரெல்லாம் ஜிடி ஆடி இருக்கீங்கன்னு போட்டுருங்க. ஜிடியில் என்ன மிஷின்லாம் இருக்குன்னு சொல்லிடுங்க அப்படியே. ஆனால் நீங்கள் ஒன்றே சொல்ல தேவையில்ல, அதுதான் ட்ரெயின் மிஷின் மட்டும் நீங்கள் சொல்ல தேவையில்ல. இதை தவிர்த்து எல்லா மிஷினும் தான் சொல்லலாம். நான் ஆடிருக்கேன், நான் ஜிடி ஆடிருக்கேன். நீங்களாம் ஆடி இருக்கீங்கன்னா சொல்லிடுங்க கமெண்ட் பாக்ஸில். ஓகே, மியூசிக் இருக்கா இல்லையா? செட்டிங்ஸில் போய் ஃபுல்லாக்கு ஓகே கைஸ் ஓகே எல்லாத்தையும் இன்ஜின் ஹை குவாலிட்டியில் வச்சிடலாம். வைப்ரேட்டும் நல்லா இருக்குது. வெளில போயிடுவோம். வாட் இன்ஜினியர் இவ்வளோ இருக்கணுமோ? இப்போ கரெக்டாக இருக்கணும் போல. நான் வர மாட்டேங்குது. தெரியல உங்களுக்கு என்னடா பண்ண. இது வெளியே போயிடுறேன், வெளியே போயிட்டு உள்ள வரேன். அப்போ வர ஏதாவது கிடைக்குமான்னு பார்க்குறேன். உள்ளே போயிட்டேன் கைஸ். இப்போ ஃபஸ்ட்டு நம்ம கேர்ள்ஸ்லாம் ஓட்டினா இப்படி இருக்கும். ஓட்டி காட்டுறதுக்கு கேர்ள்ஸ்லாம் ஓட்டினா இப்போ நான் அவங்களுக்கு ஓட்டி காட்ட போகிறேன். 2 டைம் சொல்லிட்டேன், நல்லா கேட்டுக்கோங்க. கேர்ள்ஸ்லாம் வீலிங் அடிச்சா கேர்ள்ஸ்லாம் ஆஃபீஸ்க்கு போகணுன்னா இப்படி வீலிங்ஸ் சும்மா சீனுக்கெலாம் போடுவாங்க. அதான் கேர்ள்ஸோட சீனு. கேர்ள்ஸ்லாம் இப்போ ஆஃபீஸ் போகிறாங்க. சூப்பர் ஜம்ப்பு யாஹூன்னு துள்ளி குதிப்பாங்க. அப்போ செவுத்தில் முட்டிப்பாங்க. ஆனால் ஒன்றும் ஆகாது அவங்களுக்கு.
ஒரு ஸ்லோ மோஷனில் உங்களுக்கு காட்டுறேன். நம்ம வீடியோவை 5 நிமிஷம் கிட்ட பார்த்துட்டு மறுபடியும் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். ப்ளீஸ் சப்ஸ்கிரைப், லைக், ஷேர். இதோ பாடு விழுவாங்க. இப்போ பாய்ஸ் ஒத்தனா Boss is coming. I am coming. Is it this? Oh, what is this? Suzuki bike. Yelle, Suzuki bike le avle வெப்பீங்க. தெரியாம கேட்குறேன். சுசுகி பைக் வைப்பீங்களா? ஓ பாய்ஸ்லாம் வீணு கடிச்சா சூப்பராக வீணு கடிச்சு. ஓகே கைஸ், ஒரு நாள் பிரேக் எடுத்துப்பாங்க பயமாக இருக்குன்னு. ரெஸ்ட் எடுத்து போனோன்ட்டு ஆஃபீஸ் போவாங்க எல்லாரும். ஸ்லோ மோஷனில் காட்டுறேன். பாய்ஸு கெத்துடா, பாய்ஸு கெத்துடா, கெத்துடா, நம்ம பாய்ஸு கெத்துடா. தாவ் தாவ் தாவ்டா, தாவ் தாவ் தாவ்டா, தாவ் தாவ் தாவ்டா, இப்போ ஆஃபீஸ் போகணும். பஸ்ஸில் ஆஃபீஸ் போகணும்னா ஃபஸ்ட் நாள் ஆஃபீஸ்க்கு போனால் ஓவர் ஸ்பீடில் போயிட்டு டைம் ட்ராவல் தேவையே இல்லை. நான் வேறு மிஷினுக்கே போயிட்டு வேறு ஏதாவது மிஷினுக்கு போகணுமே, எந்த மிஷினுக்கு போகலான்னு யோசிச்சு நிற்பாங்க. இதை கணக்கு எடுத்துக்காதீங்க, சும்மா விளையாட்டுக்கு பண்ணுங்க, நல்லா இருக்குமே தான். ஐயோ ஐயோ கணக்கு எடுத்துக்காதீங்க பாய்ஸ் கைஸ். ஓகே ஓப்பா கைஸ், கேர்ள்ஸும் நல்லா ஓடுனீங்க, கேர்ள்ஸும் நல்லா தான் இருந்தது. பாய்ஸும் இப்போது ஃபஸ்ட் பாய்ஸுக்கு பார்க்குறேன் எப்படி இருக்குன்னு. பாய்ஸ் தான் இருந்தாலும் நல்லா தான் இருக்கும், கேர்ள்ஸ் இது நல்லா இருந்தால் பாய்ஸ் தான் நல்லா இருக்கும், பாய்ஸ் இது நல்லா இருந்தால் கேர்ள்ஸ் இது சூப்பராக இருக்கும். சீரியஸாக நல்லா இருந்தது கேர்ள்ஸ் இது. இந்த மிஷின் பார்க்குறேன். கிட்டத்தட்ட நம்மளோட வீடியோவை 10 minutes பார்த்துட்டீங்க. தேங்க்யூ கைஸ். பிடிக்க முடியாமல் அவசியம் பார்க்கணும் கைஸ். அப்புறம் இன்னமும் வீடியோ பார்த்துருக்கிறதுக்கு ரொம்ப தேங்க்ஸ். சொல்லப்போனால் நானே தான் இந்த வீடியோஸ்லாம் போச்சு போடுறேன், யாரும் போடல, அதே ஹார்ட் ஒர்க்காக இருக்குது. ஓகே, நான் கப்பலில் போகிறேன் கைஸ். கப்பலில் ஃபஸ்ட் டைம் போகிறேன், கேம் ஏற்றி ஃபஸ்ட் டைம் கப்பலில் போகிறேன். கப்பல் நானே பாய்ஸ்க்கெல்லாம் சந்தோஷம் வந்துடும். கப்பல் வந்துச்சுதா, நம்ம கப்பல் வந்துடுச்சு. இந்த சீட் போகணுமோ? இதை எங்கேயோ பார்த்த மாதிரியே இருக்கு. இந்த கப்பலை எங்கேயோ பார்த்த மாதிரி பார்த்தேன். இந்த கப்பலை எங்கேயோ இந்த கப்பலை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்கு. எங்கே பார்த்தீங்கன்னா தெரியல, சரின்னு நினைக்கிறேன்.
அப்பா என்ன ஸ்லோ. ஓகே கைஸ், இதோட நம்ம வீடியோவை முடிச்சுக்கலான்னு தோணுது. ஓகே, நம்ம வீடியோவை கிட்டத்தட்ட நிறைய நிமிஷம் பார்த்துட்டீங்க. ஓகே, ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். ஓகே, பாய். ஸ்லோ மோஷன் உங்களுக்கு காட்டவே இல்லைல்ல, இப்போ பாருங்க. சூப்பரா கைஸ். ஓகே, வீடியோவை முடிச்சுக்கலாம். வீடியோ முடிச்சிடலாம். பாய் பாய் பாய்.